வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காயில் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு பெரட்டி வச்சுக்கோங்க. கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடான உடனே கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் 4 பிச்சு போட்டுக்குங்க. இந்த காயை அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் இதில் நிறைய சத்து இருக்குது, உடம்புக்கு நல்லது, முடிக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் காயை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஒரு பாதி வெந்த உடனே காய், அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்குங்க. தலையில் இருக்கிற பொடுகு, இந்த மாதிரி குடல் புண்ணு, தொண்டை புண்ணு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்தில் ஒரு வாட்டி இந்த புடலங்காயை உங்கள் சாப்பாடில் சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துட்ட பிறகு கலர் மாறிடும், இந்த மாதிரி வந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பொரியல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.